இருக்கும் மாதாஜி. லைவ் தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நேற்று எந்த ஸ்லோகம் பார்த்தோம் மாதாஜி? 8.22. ஏன் உங்க சவுண்ட் உள்ள இருந்து எனக்கு கிணத்துல இருந்து கேக்குற மாதிரி இருக்குது? 22 வரைக்கும் முடிச்சிருக்கோம் மாதாஜி. 22. இப்ப 23 போயிடலாமா? போயிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இட் இஸ் லைவ் நவ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. 23 மாதாஜி. 22 விளக்கியாச்சா நேத்து? 22 22 முடிச்சாச்சு மாதாஜி. 23ல இருந்து 22 படிங்க. யார படிங்க? ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஓம் அஞ்ஞானத்துக்கு காலே ஆவృత్తిம் சைவ யோகினஹ பிராயாத்தா யாந்தி தம் காலம் வஷ்யாமி பரதர்ஷன. பரதர்களின் சிறந்தவனே, எந்தெந்த நேரங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகி மீண்டும் வருகிறான் அல்லது வராது போகிறான் என்பதை பற்றி நான் இப்போது உனக்கு விளக்குகின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் சொல்றாரு, இப்ப யோகி எந்தெந்த நேரத்துல போனா திரும்பி வரான், இல்லாட்டி வரல, அத பத்தி பகவான் இப்ப சொல்ல போறாரு. பல்வேறு காலங்களில் மரணம் அடைதல் பார்க்கலாம். ஒருவர் படிங்க மாதாஜி. பிரபுஜி படிக்கலாம். ஒருத்தரும் கொஞ்ச நேரம் படிங்க, அப்புறம் நான் சொல்ல ஆரம்பிச்சிடறேன். விக்னேஷ் பிரபு படிங்க. டிவோட்டீஸ், நான் பேசுறது காது கேக்குதா? அக்னிர்வ்யோதிர் அஹஹ சுக்லஹ ஷண்மாசா. மாதாஜி படிங்க. டிரான்ஸ்லேஷன் இந்த ஸ்லைட்ல என்ன தெரியுது? ஒருவர் மிக நன்றாக யோகத்தை பயிற்சி செய்திருந்தாலும் கூட அவர் பரமபுருஷ பகவானை அடைவதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உடலை விடுவது அவசியமாகும். அனைத்தையும் கிருஷ்ணர் கையில் ஒப்படைத்து விடுவதால் களங்கமற்ற பக்தர்கள் அதை பற்றி எல்லாம் கவலைப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அதை பார்க்கலாம். இந்த நேரத்துல இருள்ல உயிர் விட்டா இங்க போவோம், அதாவது நல்ல பகல்ல வெளிச்சத்துல உயிர் விட்டா இங்க போவோம் இருக்குது. ஆனா நமக்கு அந்த கவலை கிடையாது. இருள்ல விட்டா சொர்க்கத்துக்கு போவோம், நரகத்துக்கு போவோம், தேவல அது இதெல்லாம் இருக்குது. ஆனா நாம ஏன் அதை பத்தி கவலை பண்ணோம்? நாம நினைச்சிட்டோம், நாம என்ன சொன்னேன், ஒரு குழந்தை, ஒரு 2.5 வயசு 3 வயசு குழந்தை நம்ம கடைக்கு கூட்டி போறோம். கடைக்கு கூட்டி போனா அது நம்ம கையில பிடிச்சிச்சுன்னா, நம்ம அதை கையை பிடிச்சி நடக்கும்போது குழந்தை ரோட்ல பஸ் வரதை பார்க்குமா? சொல்லுங்க. பஸ் வரதா இல்ல எது வந்தாலும் அதுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஏன் சொல்லுங்க? நம்ம அம்மா பாதுகாப்பு இருக்கணும், நம்ம அப்பா பாதுகாப்பு இருக்கணும், பயமே இல்லைன்னு. அந்த மாதிரி பக்தர்கள் பயப்படுறதே நம்ம பயப்பட வேணாம். எப்ப இறந்தாலும் பக்தர்களுக்கு நேரம் காலம் கிடையாது. எப்ப இறந்தாலும் நம்ம பகவான் கிட்ட போவோம். இப்ப படிங்க. இதுதான். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. ஏன்னா நேத்து கிளாஸ் இல்லைங்களா, நம்ம கவர் பண்ணணும். பரபிரமனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தின் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்ப்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உத்தராயணம் தட்சிணாயணம் சொல்றீங்கன்னா, அது ஆயணம். அதுதான் வடக்கு நோக்கி செல்லும் போது அந்த 6 மாசத்துல எப்ப வளர்ப்பிழை அமாவாசை வந்துட்டு அமாவாசைக்கு மேல அந்த சந்திரன் வளருது. அந்த வளர்ப்பிழையில அதுவும் பௌர்ணமிகளா இருந்தா ரொம்ப நல்லதுங்களாம். அதுவும் பகல்ல இருந்தா நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அப்ப நாம வந்துட்டு எங்க போவோம்? பரமன் அடைவன்னு சொல்றாங்க. எப்ப? அக்னி தேவன் ஆதிக்கத்தில். அதுவும் யாரு? எல்லாரும் கிடையாது, பரபிரம்மனை அறிந்தவர்கள். இந்த வரியை விட்டுறாங்க மக்கள். இந்த பரபிரம்மனை அறிந்து விட்டு ஏதோ வாழ்ந்தோம் இருந்தோம். என்ன ஒருத்தர் கேட்டாரு, என்னுடைய ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு, அக்கா, எங்க அண்ணா இறந்துட்டாருக்கா. சின்ன வயசு தான், ஒரு 35 வயசு இருக்கும், 40 வயசு தான். கல்யாணம் பண்ணிக்கல, இறந்துட்டாரு.
ஏகாதசி அன்னைக்கு இறந்தாரக்கா எங்கள் அண்ணன் வந்து பகவான்கிட்ட போயிடுவாரான்னு. ஏம்மா என்னன்னாச்சு அதையும் கடைசியில் என்கிட்ட சொன்னாங்க என்னன்னு, அக்கா கடைசியில் உயிர் போகும்போது கேட்டா அப்படியாம், என்ன கேட்டா அப்படி, கொஞ்சம் குடிக்கணும் எனக்கு வாங்கிட்டு கொடுங்கன்னாங்களாம். மது மது அதை தரையில போட்டாங்கன்னா உயிர் போகணும், தரையில போட்டாதான் அந்த உயிர் வந்து அங்கே போகுமா. அந்த வில்லேஜில் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. கடைசி என்ன கேட்டா அப்படி, இறக்கறதுக்கு முன்னாடி லாஸ்டா சாப்பிட்டது என்ன, மது. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, சொல்லக்கூடாது எங்க இதுல இருக்கிறாங்க, மத குடிச்சிட்டு ஏகாதசிக்கு இறந்தா போயிடுவாங்களா பகவான் கிட்ட சொல்லுங்க. அதுலதான் இந்த ஒரு வரி இருக்குது, அது விட்டுறாங்க. என்னன்னு, பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில், ஒளியில், பகலின் நல்ல நேரத்தில், இதெல்லாம் இது எல்லாத்தையும் ஒரு ஒரு வார்த்தையுமே நம்ம எடுத்துக்கணும். சும்மா நான் ஏகாதசிக்கு இறந்தவங்க எல்லாம் போயிட்டாங்களா, இன்னைக்கு சொர்க்கவாசல் திறந்துருக்குது, நீ சொர்க்கத்துக்கே போயிட்டாங்கன்னா அது 100% சொல்ல முடியாது. அவங்க ஏதோ அஜாமிலன் மாதிரி 1000 பாவம் பண்ணிட்டு ஏதோ ஒன்று கடைசியில் பகவானோட கருளியால் மேக்சிமம் வைகுண்ட லோகம் போகிறதுக்கு சொர்க்கவாசல் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கடைசி பயிற்சி முயற்சி எடுக்கணும், வாழ்நாளெல்லாம் பயிற்சி பண்ணணும். நீங்கள் இறக்குற நேரத்தில் நான் நல்ல நேரத்தில் இறந்துட்டோம் போயிடுமான்ட்டு. இதை பாருங்க, இப்போ இது படிங்க. புகையிலும் இரவிலும் தேய்பிரையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். இவங்க பாருங்க, புகையில் அது யோகிகளுக்கு. யோகிகள்னா எந்த யோகி, ஞான யோகி, கர்ம யோகி, எல்லா யோகியுமே நீங்க எடுத்துக்கங்க. புகையிலும் இரவிலும் தேய்பிரையில போய் என்ன சந்திரன்கிட்ட போறாங்களாம். சந்திரன் கிட்ட போயிட்டு என்ன செய்யறாங்க, திரும்பி வராங்க. இவங்க வந்துட்டு பரமனை அடைகின்றனர். பரபிரமனை அடைந்தவர்கள் கடைசி பரமனை அடைகின்றனர். அது எப்போ, நல்ல ஒளியில. இது வந்துட்டு புகை இரவு, அதான் அமாவாசை. இப்பெல்லாம் போறவங்க என்ன செய்யறாங்க, சந்திரலோகத்துக்கு போறாங்க, போனேன்னா அங்கிருந்து திரும்ப வராங்க. ஒளி வந்து யோகியின் பாதையா. எப்போ, அக்னி தேவன் ஆதிக்கத்தில், ஒளியில், பகலில், நல்ல நேரத்தில், வளர்ப்பிறை உள்ள 2 வாரங்கள் சுக்லபக்ஷம். சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள். இலக்கியங்க பிரம்ம ஜோதி. இது ஞான யோகி, சாரி இது ஞான யோகி. ஞானிகள் யோகம் மட்டும் பண்ணி பகவானை வந்து தியானிக்கிறவங்க பிரம்ம ஜோதி. அவங்களுக்கு பிரம்ம ஜோதிங்கிறது என்னன்னா, பகவானோட ஒளி, தேஜஸ். அந்த அவங்க என்ன சொல்றாங்க, பகவானுக்கு வந்து உருவம் இல்லை, அந்த ஒளி இருக்குது இல்லைங்களா, அந்த ஒளியை பார்த்துட்டு இதுதான் எனக்கு பகவான். இப்போ சூரியன் இருக்குது, என்னென்ன 3 விதத்துல சூரிய ஒளி அறியப்படுதுன்னு பகவத்கீதையில ஆரம்பத்திலே பார்த்தோம். எப்படி நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் அந்த சூரியன் வந்துருச்சுங்கிறோம். சூரியன் இருக்கு, போய் வெளியே போய் அந்த சூரிய கோலத்தை நம்ம பார்க்க வேணாம், சூரிய ஒளி வந்தாவே சூரியன் வந்துருச்சுங்கிறோம். சூரிய கதிரை போய் பார்த்தாலும் சூரியன் வந்துருச்சுங்கிறோம். ஒளி வட்டத்தை பார்த்தாலும் சூரியன் வந்துருச்சுன்றோம். அவங்க என்ன செய்யறாங்க, அந்த ஒளியை பார்த்துட்டு இதுதான் அவங்களோட இலக்கு, இங்கதான் அவங்க போறாங்க. இருள் என்ன, கர்ம காண்டம். கர்ம புகை, இரவு, தேய்பிரை, கிருஷ்ணபக்ஷம், சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள். எங்க போறாங்க, சந்திரலோகத்துக்கு போயிட்டு திரும்ப வராங்க. வேதம் என்ன சொல்லுது, படிங்க. வேதம் என்ன சொல்லுது, வேத கருத்தின்படி இந்த உலகத்திலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றது இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை விடுபவன் திரும்பி வருகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நண்பினோர் கெடுவதில்லை, இது 4 மறை தீர்ப்பு. 4 மறையுமே ஒரு வேதமும், சாம வேதம் ஒன்று சொல்லுது, ஒரு வேதம், அது இப்போ நமக்கு வேணாம் ஒன்று. ஆனால் எல்லா நீங்கள் எந்த வேதத்தில் நம்பினாலும் அந்த நம்புறவங்க வந்துட்டு துளசி, சாரி 2 வழிதான் இருக்குது நமக்கு இந்த உலகத்தில் சொல்றதுக்கு. என்ன வழி, ஒன்று 2 தான், ஒன்று இரவு, ஒன்று பகல். பகல்ல விட்டா ஒளியில திரும்பி வர்றதில்லை, இருள வர்றவங்க திரும்பி வராங்க. 2 வழி, எப்படியே ஒளியில், இருளில் தான். அமாவாசை, பௌர்ணமி, ஃபுல் மூன், ஃபுல் டார்க்கா இருக்காது. அப்புறம் யோகத்தின் மூலமாக எப்படி பரமனை அடைகிறார்கள். அர்ஜுனா, இது 2 பாதைகளையும் வந்துள்ள பக்தர்கள் ஒருபோதும் குழப்பமடைவதில்லை. எனவே எப்போதும் பக்தியில் நிலை பெறுவாயாக. பக்தி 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 தொண்டு, பக்தி தொண்டு, பக்தி தொண்டு. நாம பக்தர்கள் அதை பத்தி கவலைப்பட வேணாம். நம்ம இருள போனாலும் பகவான்கிட்ட போவோம், பகல்ல போனாலும் ஒளியில போனாலும் பகவான்கிட்ட போவோம். ஏன் பக்தி தொண்டு.
இவ்விரண்டு பாதைகளாலும் பக்தர்கள் குழப்பம் அடைவது இல்லை. ஹரே கிருஷ்ணா. படிங்க மொழிபெயர்ப்பு. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம இப்ப நம்மளாம் பக்தி தொண்டு தான். இப்ப நமக்கு வந்து முதல் 6 அத்தியாயம் கர்மயோகம், நடுவுல பக்தி யோகம், இறுதியில ஞான யோகம். 3 பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க பகவத்கீதையில. இப்ப நம்ம படிக்கிறது பக்தி தொண்டு. நம்ம வந்து இதுல இருக்கவங்க பூராமே பக்தி தொண்டின் பாதையை தான் ஏற்றிருக்கிறோம். அதுல இருந்து என்ன பண்றாங்க? வேதங்களை படித்தல். இப்பதான் வேதங்களை படிக்கிறோம். வேதங்களை படிக்கும் போது யாகம் செய்யறோம். நம்ம என்ன யாகம் செய்யறோம்? நம்ம தவம் செய்யறோம். என்ன தவம் செய்யறோம்? தானம் செய்யறோம். கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். அதனால என்னென்ன பலன் கிடைக்குதோ அந்த பலனை வந்து நம்ம வந்து இழக்கவே மாட்டோம். நமக்கு மைனஸே ஆகாது. நம்மளுடைய பலன்கள் வந்து மைனஸ் ஆகிறதே கிடையாது. ஏன் சொல்லுங்க? பக்தி தொண்டின் மூலம் செய்யறோம். அதுல வந்து வேதங்களை என்ன சொல்றாரு பகவான்? வேதத்தை படிச்சா, வேதம்னாவே அறிவு அர்த்தம். வேதம் என்றால் அறிவு. பகவான் சொல்றாரு என்னன்ட்டு 15.15 முக்கியமான ஸ்லோகம் தான். வேதத்தை நான் தான் சர்வசிய சாகமிருதி சன்னிவிஷ்டம் மத்தக ஸ்மிருதி ஞானம் அபோகனம் சர்வச வேத ஹம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித் ஏவச்சாகம். என்ன சொல்றாரு? எல்லாருடைய ரீதியில் நான் இருக்கிறேன், நான் வீட்டு இருக்கிறேன். வேதங்களை ஏற்றியது நான் தான், வேதங்களை அறிபவன் நான் தான், வேதங்களால் அறியப்பட வேண்டியவன் நான் தான் பகவான் சொல்றாரு. நம்ம வேதங்களை படிச்சு பகவானே அறிஞ்சிக்கிறோம். வேற என்ன வேணும்? யாகம் செய்யறோம். என்ன யாகம் செய்யறோம் சொல்லுங்க? சங்கீர்த்தன யக்னம் செய்யறோம். தவம் புரிதல். என்ன தவம் செய்யறோம்? டிவோட்டி சொல்லுங்க. தவம்னா என்னன்னு நான் சொல்லியிருக்கிறேன். தவம்னா நம்ம என்னென்ன தவம் செய்யறோம்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் மாதாஜி. நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங். அது தவம் தான். வெரி குட். அது ஒரு தவம். அப்புறம் தினமும் காலையில இருந்து மங்களாரத்தி அட்டன் பண்ணது, அதுவும் தவம் தான். எஸ், ஆமா. இந்த கலியுகத்துல தவம் வந்து நமக்கு இருக்கிறது 100 வருஷம் இருக்க அப்புறமா இல்ல. அப்புறம் பிரபு இன்னும் வந்துட்டீங்க. டிவோட்டிஸ் வேற யாருக்கும் தெரியாதா? மகாமந்திர ஜபம். அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். மகாமந்திரம். இதெல்லாம் வாயால, மனசு காயா வாக்கு செய்யற தவம். மகாமந்திரம் செய்யறோம். வேற அப்புறம் மாதாஜி வாயால் இன்னும் இருக்குது. என்ன சொல்லுங்க? நான் எது பண்ணாலும் அது கிருஷ்ண உணர்வோட பண்ணணும். கிருஷ்ணருக்கே அர்ப்பணம் செய்யணும் மாதாஜி. மாதாஜி. கிருஷ்ணருக்கே அர்ப்பணம் பண்ணணும். என்ன சொன்னீங்க? கிருஷ்ணருக்கே பிரசாதமா சாப்பிடணும். கிருஷ்ணர் உணர்வோட பண்ணணும். அனன்ய பக்தியோட நம்ம வந்து கிருஷ்ணருக்கு பண்ணணும். ஆமா. இப்ப நம்ம தவம் என்னென்ன தவம் செய்யறோம்னா, ஏகாதேசி விரதம் இருக்கிறோம், பிரசாதம் மட்டும்தான் சாப்பிடுறோம், 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றோம். இது எல்லாமே தவம் தான். ஏன் சொல்லுங்க? நமக்கு இருக்கிறது 100 வருஷம் போய் எந்த காட்டுல போய் உட்காந்து என்னன்னு நம்ம தவம் பண்றது? நமக்கு புரிஞ்சது போய் காட்டுல போய் உட்காந்து பண்றதுதான். மான் தோலை போட்டு அதை போட்டு இதை போட்டு உட்காந்து பண்றது அது இல்ல. பக்தி தொண்டில் இதே தவம். தானம் கொடுத்தல். நம்ம என்ன தானம் கொடுக்குறோம்? இப்போ மங்களூர் நம்ம இஸ்கான்ல வந்துட்டு என்ன பண்றாங்க? வேதிக் பிளானட்டேரியம் கட்டிட்டு இருக்கிறாங்க. கொடுங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு பேச்சு சொல்றேங்க, நான் இப்போ ₹1,00,000 கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்றேன். ₹1,00,000 கொடுக்குறான்னு சொல்லும்போது மற்றவங்க என்ன சொல்றாங்க? ஒரு சிலர் அவங்கள்ட்ட இருக்குது கொடுக்குறாங்கோ அப்படின்னு. இதை ஒரு பாயிண்ட் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவங்களுக்கு ₹1,00,000 கொடுக்கக்கூடிய ஒரு தகுதி இருந்து கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளுக்கு இல்லையா? நம்ம ₹10,000 கொடுக்கலாம். சரி, நம்ம ₹1,000 கொடுக்கலாம். என்கிட்ட அதுவும் வழி இல்லை. ₹100 கொடுக்கலாம். எனக்கு அதுவும் வழி இல்லை. 2 செங்கல் வாங்கி கொடுக்கலாங்க. 2 செங்கல் வாங்கி தர முடியாதா? 2 ஆலோ பிரிக்ஸ் வாங்கி தர முடியாதா? நம்மளுடைய தானத்தை எதிர்பார்த்து பகவான் கிடையாது. நம்ம கொடுக்கறதுனால நம்மளை போல பக்தர்கள் 4 பேர் இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். பிரம்மச்சாரிகள் வந்து பிடிப்பாங்க. அது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய தானம். கொடுக்குற தானத்திலே கிருஷ்ண உணர்வு தானம் கொடுக்கறது இன்னும் இது. கிருஷ்ண உணர்வு தானம் கொடுக்குறோம். இப்ப நம்ம என்ன சொல்லிட்டு இந்த கிளாஸ்ல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும், கிருஷ்ண உணர்வில் செயல்படணும்னு சொல்றோம். இந்த கிருஷ்ண உணர்வை இப்ப எனக்கு தானம் கொடுத்தாங்க, நான் உங்களுக்கு கிருஷ்ண உணர்வு தானம் கொடுக்குறேன். சிறந்த தானம்.
கிருஷ்ணரை பத்தி எடுத்து கொடுக்குறோம். அடுத்து இந்த மாதிரி கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கும். கோயில் கட்டுறதுக்கு எந்த கோயிலா இருந்தாலும் நீங்க கோயில் கட்டுறதுக்கு சிவன் கோயிலாகட்டும், பகவான் வந்து முக்தி கொடுக்குறவர் முகுந்தன், முக்தி கொடுக்குறவர். அவர் கோயிலுக்கு 2 செங்கல் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு வைகுண்டத்துல சீட்டு நிச்சயம். நான் இப்படிதான் பகவான் புண்ணியத்துல நாங்களாம் எங்களுக்கெல்லாம் லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு வசதி இல்லைங்க. ஒரு மிடில் கிளாஸ் தான். ஒரு 500 ரூபா கொடுத்தேன் முதல்ல, கொடுத்துட்டு அப்புறம் தரேன்னு ஒரு 7000 கொடுத்தேன். எங்க இருந்து 1 லட்சம் சேர்த்த முடியும்? இப்ப கிடையாது, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு சீட்டு 1 லட்சம், மாசம் 5,000 கட்டு 1 லட்ச ரூபா சீட் எடுத்து அந்த சீட்டு தள்ளி ஒரு 70,000-80,000 கிடைச்சது கைக்கு. அந்த பணத்தை கொடுத்து ஃபில் பண்ண தெரியுங்களா? கொடுக்கணும்னு நினைச்சா நமக்கு மனசு இருந்தா மார்க்கம் இருக்குது. அவரை நோக்கி ஒரு அடி வச்சா பகவான் நம்மளை நோக்கி எத்தனை அடி வைக்கிறாரு தெரியும் உங்களுக்கு? 100 அடி 1000 அடின்னு வைக்கிறாரு. கொடுத்ததெல்லாம் அவருது. நான் சொல்லிட்டேன், என் காசை நான் கொடுக்கல, அவர் போட்ட பிச்சை. நாம கொடுக்கறது நம்ம வாழ்ற வாழ்க்கையில அவர் போட்ட பிச்சை. அவரு கொடுக்காது என்ன சொல்லுங்க? அள்ளி கொடுங்கன்னு நான் சொல்லல, கிள்ளி கொடுத்தா போதும். கேட்கறாங்களா, இந்தாங்க என்னால ஒரு 100 ரூபாய், 100 ரூபாய் கூட கொடுக்க முடியாது. இல்ல பரவாயில்ல. ஏன்னா எல்லாருக்கும் 1000 கஷ்டம் இருக்குது. எல்லாரும் வாழ்க்கையில இப்பதான் முன்னேறிட்டு வரோம். இன்னும் வீடு கட்டணும் வரோம், பிள்ளைங்க படிக்க ஃபீஸ் கட்டணும், நம்ம வீட்டு செலவு பண்ணணும், நிறைய இருக்கு. 100 ரூபாய் கொடுக்க முடியும். நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுக்கலாம். அவங்க அவ்வளவு கொடுத்தாங்க வீணை கொடுத்தாங்கன்றதோட பகவான் என்ன செய்யறாரு? பக்தியை பாக்குறாரு. ஐயோ இந்த மாதாஜி லட்ச ரூபா கொடுத்தாங்க நீங்க அள்ளி கொடுக்கலாம் பகவான் நினைக்க மாட்டாரு. 100 ரூபாய் கொடுத்தீங்களா, தூய பக்தியோட நீங்க கொடுக்குறீங்களா, என்னை விட உங்களுக்கு தான் அருள் செய்வாரு. 100 ரூபாய் கொடுத்தாங்க பாருங்க, பகவான் பக்தியை பாக்குறாரு. வெள்ளித்தட்டுல சாப்பாடு வைக்கிறவங்கலாம் பக்தர்கள் சொல்லி அவர் கருணை காட்டுறது இல்ல. யார் அந்த உணர்வுல மிகுந்து இருக்கிறாங்க, உணர்வை தான் பாக்குறாரு. அவங்க எனக்கு வெள்ளித்தட்டுல வச்சுட்டாங்க, இவங்க வந்து சில்வர் தட்டுல எவர் சில்வர் பாத்திரத்துல வச்சாங்கன்னு கிடையாது. நம்மளோட உணர்வுகளை தான் பகவான் பாக்குறாரு, பக்தியை தான் பாக்குறாரு. பத்திரம் புஷ்டம் சொல்ல வேணாம், உங்களுக்கு தெரியும். ஒரு இலையை கொடுத்தா போதும் பகவானுக்கு அப்படின்னு நெய்ய போட்டு அதை நல்லா எப்படி செய்யுங்க அப்படின்லாம் பகவான் சொல்லல. நம்ம வசதி அதெல்லாம். அப்ப இதுதான் பக்தி தொண்டின் பாதையை நம்ம ஏற்றுக்கிறோம். அதனால சொல்ல வேணா, முடிஞ்ச அளவுக்கு தானம்னு கேட்டா நமக்கு முடிஞ்சது கொடுக்கலாங்க. ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் 300 ரூபாய் வசதியை பொறுத்து. ஒரு சேலை எடுத்து எத்தனை நாளைக்கு கட்டுறோம்? போயிட்டு நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது நான்வெஜ் கிலோ கணக்குல வாங்கும்போது எவ்வளவு காசு, அதெல்லாம் என்ன ஆகுது? வீணாதான் போகுது. இது பகவானுக்கு சித்திரகுப்த ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், கணக்கு எடுத்துட்டு இருக்கிறா. அப்படி இன்னைக்கு இத்தனை மணிக்கு எல்லாம் உட்காந்து கிளாஸ் கேட்டுருக்கீங்க. உங்களுக்கு இதனால என்னவும் புண்ணியம் தான். அட்லீஸ்ட் பகவான் கிட்ட போக முடியல, நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்க. சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்தீங்களா, அடுத்த ஜென்மம் ஒரு உயர்ந்த அந்தனர் குடும்பம், வைஷ்ணவர் குடும்பம், கோஸ்வாமி குடும்பம், பணக்கார குடும்பம், அழகோட பிறப்போம். இந்த ஆன்மீகத்துல நமக்கு வந்து இழப்பே கிடையாது. இந்த வேத கல்வியை நம்ம படிச்சுட்டு நமக்கு இழப்பே கிடையாது. கடைசி வரைக்கும் நிலைச்சு நின்று படிக்கணும். அதுதான் நம்ம பாவ விளைவுகள் ஒழிக்கப்பட்டு விட்டா கண்டிப்பா கடைசி வரைக்கும் நிலைச்சிருப்போம். பிடிச்சி இழுக்கும். நமக்கு தடை நிறைய வரும். மாயா வலிமையானது. எந்தெந்த இதுலயே வரும். நிறைய பணம் நீங்க சேர்ந்த நிறைய பணம் நிறைய பகவான் கொடுப்பாரு. நீங்க கேட்டுப்பீங்க, கொடுப்பாரு. பணம் வந்தது என்ன ஆகுது, நமக்கு ஃபுல்பில் ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படி கூட நிறைய பேர் விட்டுறாங்க. கடைசி வரைக்கும் விடக்கூடாது. நான் அடிபட்டு கீழே அதெல்லாம் பாதாளத்துக்கு போனாலும் சரியே, இல்ல மேல போனாலும் சரி, பகவானே உன் திருவடியை நான் விட மாட்டேன், பற்றட்டான் பற்றினேன், அவரைதான் நம்ம பற்றணும். சரி, ஓகே, கிளாஸ் போயிடலாம். பாருங்க, கர்ம ஞானம் இது எல்லாமே அடையப்படும். பாருங்க, நம்ம என்ன இழக்க மாட்டோம். யாரும் இழக்க மாட்டோம்? பக்தி தொண்டின் பாதையை இருப்பவங்க. பக்தி தொண்டின் பாதையை ஏற்றுக்கிறவங்க எதுலையுமே இழப்பு கிடையாது. பக்தி தொண்டை செஞ்சா போதும், எல்லாமே நமக்கு வந்துருது. உன்னதமான இடத்தை நாம அடைவோம். உட்காந்து எத்தனை டிவோட்டிஸ் உட்காந்துருக்கீங்க, எல்லாரும் அடைவீங்க. பகவானே அடைவதில் படிங்க. படிக்காதவங்க அந்த மாதாஜி படிப்பீங்களே, சேகர மாதாஜி படிங்க. பகவானை படிங்க ரஞ்சித் படிங்க. பகவானை அடைவதில் பக்தியில் உயர்ந்த நிலை. வேதங்கள் படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், இறுதியில் நிச்சயமான உன்னத இடத்தை அடைகிறான். இவை அனைத்தும் அடைவதற்கு ஒரு ஆன்மீக குருவை அணுகி அவரிடமிருந்து தீட்சை பெறும் வழிமுறையில் ஆர்வம் கொண்டு துவங்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இருக்குது ஆர்வம் உங்களுக்கு எல்லாம்? எத்தனை பேர் இருக்கிறாங்க? மாதாஜி, ரம்யா மாதாஜி எத்தனை பேர் இருக்கிறாங்க? மொத்தம் 8 பேர் இருக்கிறாங்க. 8 பேர் 7 பேர். என்ன இன்னைக்கு ஏன் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க? என்னாச்சு? 7 பேர் தான் இருக்கிறாங்க. தெரியல மாதாஜி, மெசேஜ் எல்லாம் போட்டிருக்காங்க. நீங்க ஒண்டிதான் இருக்கிறீங்க. நீங்க நான் போனா 6 பேர் தான் இருக்கீங்கன்னா பிரபு, ஒரு அதிசயமா இருக்கு. கிருஷ்ணா, நேத்து கூட 15 மெம்பர்ஸ் இருந்தாங்க இல்லையா? இது என்னன்னு தெரியல. எல்லாரும் இன்னைக்கு என்ன ரத யாத்திரை, அங்கங்க ரத யாத்திரைக்கு போயிட்டாங்களா? சரி பகவானே, அவங்க எங்களுக்கு ஓகே பிரபு, பிராப்தம் இருக்கட்டும்.
இப்ப பாருங்க, பகவானை அடைவதில் உயர்ந்த நிலை. இதை நம்ம சொல்லிட்டு இல்லைங்களா? வேதங்களை படித்தல், யாகங்களை பிரித்தல். நம்ம யாகம் செய்யறோம், வேதம் படிக்கிறோம். வேதம் படிக்கணும் இப்ப ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. பகவத்கீதை பகவான் சொன்னதுதான். அபௌருஷ்ய பகவானின் திருவாயால் மலர்ந்து அருளியது. தவம் புரியறோம். எல்லாரும் தயவு செய்து நம்ம இப்ப 2வது L2 11 2க்கு வந்திருக்கிறோம். என்ன செய்யணும்? தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு சாண்டிங் பண்ணுங்க. எண்ணி கவுண்டிங் வச்சு பண்ணுங்க, நல்லது. குறைஞ்சது நம்ம 4 ரவுண்ட் பண்ணணும். ஆண்டவன் சொல்றாங்க என்னன்ட்டு, தீயினும் துசாகம் செப்பேலோர் எம்பாவாய். ஹரிநாமம் பகவான் நாமம் சொன்னா நம்ம செஞ்ச பாவம்னா தீயில ஒரு தூசு படம் எங்க இருக்குது அந்த மாதிரி போயிடும் சொல்லுங்கன்றாங்க. ஆறு லட்சுமி தாயாருடைய அவதாரம் தான் கோதை ஆண்டாள் தாயார். நம்ம தவம் செய்யணும். தவம் தயவு செய்து தவம் செய்யாதவங்க தயம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு தெரியும். பாருங்க எவ்வளவு பேரு நான்வெஜ் சாப்பிடாது இருக்க முடியாதுன்றவங்க எல்லாம் இதுக்கு டெய்லி செஞ்சு சாப்பிட்டுருக்கவங்கலாம் இதுக்கு என்னோட இருக்கிற பெரிய இருக்கவங்கலாம் என்னோட மேல இருந்தவங்கலாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் நாங்க மிலிட்ரிக்காரங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மிலிட்ரிக்காரங்க. இங்க பக்தரா இருக்கவங்க பெரும்பாலும் மிலிட்ரிக்காரங்கன்னா சொல்லவே வேண்டாம். எல்லாரும் எப்படி இருந்திருப்பாங்க நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கிறோம்? எல்லாருமே பக்தரா இருக்கிறோம். நான்வெஜ் வெங்காயம் போட்டு எதுவுமே சாப்பிட்றது இல்லை. எல்லாத்தையும் விட்டுட்டு காலையில 3:30 மணி 4:30 மணிக்கு யாரும் கம்மி எந்திரிக்கிறது இல்லை. 4:30 மணிக்கு கோயிலுக்கு போறாங்க மங்களாரத்தி. நாங்களாம் கோயிலுக்கு தான் மங்களாரத்திக்கு போவோம். 4:30 மணிக்கு கோயில்ல மங்களாரத்தி. உங்களுக்கு ஒரு சீக்ரெட், நீங்க வேணுங்கிறத அந்த நேரத்துல பகவானை கேளுங்க, கிடைக்குது. அதெல்லாம் ஒரு பாருங்க. தானம் கொடுக்கும்போது கர்ணன் என்ன தெரியுமா? பாருங்க எங்கேயாச்சும் நைட்ல தானம் கொடுத்தா இல்ல, காலங்காத்தால தானம் கொடுப்பா. அப்படி கர்ணன் இல்லை, எல்லாருமே தானம் கொடுக்கறதுக்கு ஒரு உகந்த இடம், உகந்த இடம் எல்லாமே அது பின்னாடி பார்க்கலாம். பட் பக்தர்களுக்கு எதுவுமே கிடையாது. பக்தர்களுக்கு நம்ம தானம் கொடுக்கணும்னா எப்பனா கொடுக்கலாம். கிருஷ்ணா பகவத்கீதை புக் வாங்கி கொடுப்போம். நான் எங்கள் கோயிலெல்லாம் இந்த சித்ரா பௌர்ணமி, இந்த நல்ல நாள் கிருஷ்ண அந்த மாதிரி எல்லாம் நாங்கள்லாம் புக் வாங்கி கொடுப்போம். அந்த ஏழை டிவோட்டி, வாங்க முடியாதவங்க, வசதி இல்லாதவங்களுக்கெல்லாம் பகவத்கீதை பாகவத் செட்லாம் வாங்கி கொடுப்போம். அதுவும் தானம் கொடுக்கறது, பகவானே தானம் கொடுக்குறோம். முடியாதவங்க சின்ன புக் வாங்கி கொடுப்பாங்க. கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்க. நம்மளாம் அள்ளி அள்ளி கொடுக்க வேணாங்க, கிள்ளி கொடுத்தா கூட போதுங்க. பகவான் அந்த பக்தியை பார்க்குறாரு. ஹரே கிருஷ்ணா. இது எல்லாமே எப்படி இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? நம்ம இதெல்லாம் நம்மளா செஞ்சு முடியுமா? முடியாது. ஆன்மீக குருவி அடையணும். இப்போ நமக்கு சொல்லிக் கொடுக்குறவங்கலாம் குருக்கள் தான், குரு தான். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னா சிக்ஷா, இந்த கல்வியை கொடுக்குறேன். சிக்ஷா குரு. நாங்களாம் சிக்ஷா குரு. உங்களுக்கு நிறைய பேர் இருக்கலாம். சிக்ஷா குருன்றவங்க ஒருத்தருக்கு நிறைய பேர் இருக்கலாம். ஆனா தீட்சா குருங்கிறவங்க ஒருத்தர் தான் இருப்பாங்க. இப்போ நாங்களாம் தீட்சை வாங்கிட்டேன். சேலம் டம்பிள்ல பக்தி விகாஸ் சுவாமி குரு மகராஜ் அவர்கிட்ட வாங்கியிருக்கிறேன். அந்த தீட்சை வாங்கணும். தீட்சை வாங்குறதுக்கு நமக்கு ஆசை வரணும். அதுதான் ஆரம்பிக்குது. நீங்க மெதுவா உங்களுக்கு புரிய வரும். இப்ப நீங்க உங்களுடைய இதுக்கு தயவு செய்து சாண்டிங் பண்ணுங்க. அது சொல்ல தான் அது ஒரு ஹரிநாம ருசி. நாம இந்த கிளாஸ் முடிஞ்சது ஹரிநாம சக்கரவர்த்தி ஹரிதாஸ் தாகூர்னு சொல்றோம் இல்லைங்களா? அவர் முஸ்லீம். இந்த காலத்துல முஸ்லீமை மாத்த முடியாது நம்மளால. எந்த காலத்துல சைத்தன்ய மகாபிரபு வாழ்ந்த காலத்துல அவர் முஸ்லீம் எந்த அளவுக்கு இருந்திருப்பார் பாருங்க. அவரு பக்தரானாரு. வைஷ்ணவ கலாச்சாரம் பாடத்தை எடுத்து அத்வைத ஆச்சாரியார் அவங்க வீட்டுல அத இது பண்ணாரு. என்ன இறந்ததுக்கு சாமி கும்பிடுவாங்க இல்லைங்களா? சாமி கும்பிட்டு அந்த சாப்பாடு யாருக்காச்சும் கொடுக்கணும் இல்லையா? பிராமணருக்கு கொடுக்கணும். அவர் போய் அத்வைத ஆச்சாரியாரு போயிட்டு ஹரிதாஸ் தாகூர் கொடுத்தாரு. எந்த அளவுக்கு மேன்மையான பக்தர் பாருங்க. அவர் நாம சொல்லி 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 அவர் நாக்குல தழும்பு வந்துருச்சு. நாக்கு தழும்பு. இப்ப நம்ம ஒரு அடி அடிச்சா கை கால அப்படியே அந்த தழும்பு தெரியும். அந்த மாதிரி அவரு நாம ஒரு நாளைக்கு அவர் சாப்பிட தூங்குறது ரொம்ப கம்மி. அதனாலதான் இன்னைக்கும் நம்ம இந்த கிளாஸ் முடிக்கும் போது எல்லா இஸ்கான்லயுமே ஹரிநாம சக்கரவர்த்தி ஹரிதாஸ் தாகூர்னு சொல்றோம். நினைச்சு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம், படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவத்கீதையின் மீது சற்று நம்பிக்கை. அங்கீகரிக்கப்பட்ட பக்தர்களிடமிருந்து மட்டுமே கேட்டார். பக்தர்களின் சங்கத்தில் சேவை செய்தல், பக்தி தொண்டு நிலை பெறுதல், பகவத்கீதையை படிப்பதில் ருசி ஏற்பட்டு இன்பமயமாகி கிருஷ்ணரின் மீது பூரண அன்பினை பெற்று கிருஷ்ணரின் இருப்பிடமான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்பட்டு நித்தியமாக என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருங்க, நமக்கு நம்பிக்கை 10 ஸ்ரத்தா பகவத்கீதை புக்கில் இருக்குது. என்னது? ஆதோ பக்தி ரசாமிரத சிந்து, ஆதோ சிருஷ்டா தாத்சங்க பஜன கிரியா
அனர்த்த நிவர்த்தி. நமக்கு இல்லாத கேள்விகள் வரும், இல்லாத சந்தேகங்கள்லாம் வரும். அதெல்லாம் அனர்த்தங்கள், அதெல்லாம் நிவர்த்தி ஆகணுமா? என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா, நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் சாது சங்கம், இந்த பக்தர்கள் சங்கம் இருக்கணும். பஜன கிரியா, பஜன கிரியாங்கிறது ஹரிநாமத்தை சொல்றதுதான். அடுத்தது அனர்த்த நிவர்த்தி. அப்பதான் நமக்கு இப்பெல்லாம் 1000 கேள்வி வருது, 1000 சந்தேகங்கள் வருதுன்னா, இந்த 3ஐயும் நாம கடைபிடிச்சாதான் அந்த அனர்த்தங்கள்லாம் போகும். அதுக்கு என்ன பண்ணணும்? அங்கீகரிக்கப்பட்ட பக்தரிடமிருந்து மட்டுமே எல்லாரும் சொல்றாங்க, எல்லா வார்த்தையும் கேட்கறது இல்ல. நாங்க என்ன பண்றோம்? அப்படியே சொல்றோம். நாங்க எங்களுடைய சொந்த கருத்தை சொல்றது இல்ல. பிரபுபாதர் என்ன சொல்றாரோ, எனக்கு மேல இருக்கவங்க என்ன சொல்றாங்க, அவங்களும் பிரபுபாதருடைய கருத்தை தான் சொல்றாங்க. பிரபுபாதர் கருத்தை எங்க குரு மகாராஜ் சொல்றாரு, குரு மகாராஜ் வந்து மூத்த பக்தர் சொல்றாங்க, மூத்த பக்தர் எங்களுக்கு சொல்றாங்க. அப்படி அப்படியே வருது. அதே மாதிரி கேட்டுட்டு கூடாது. அந்த சங்கத்துல நம்ம சேவை செய்யணும். சேவை செய்யணும். எப்படி? ரிஷிகேச ரிஷிகேன சேவனம். பகவான் வந்து புலன்களின் அதிபதி. அவருடைய அங்கம் நாம. அவருக்கு நாம சேவை செய்யணும். ஒண்ணு நம்ம வந்து எனக்கு டைம் இல்லைங்க, நான் வேலைக்கு போறேங்க, எனக்கு டைமே இல்லைங்க, ஒரு நாள் தான் லீவுங்க அப்படின்னா, அந்த ஒரு நாள்ல ஒரு மணி நேரமாச்சும் கோயில் அட்டன் பண்ணி போயிடணும். என்னால முடிஞ்சா, நாங்கெல்லாம் கோயில் கட்ட பணம் வாங்கும்போது முடிஞ்சா பணம் கொடுங்க, இல்லாட்டி வந்து பக்தி தொண்டு செய்யுங்கன்னா, எல்லாரும் வந்து எப்பேற்பட்ட லட்சாதிபதி பொம்பளைங்கலாம் வந்து ஆம்பளைங்கலாம் வந்து கள்ள தூக்கி கொடுத்தாங்க பகவானுக்கு. ஏன்னா இந்த கோயில் நான் என் பங்கு இருக்குது, என் உழைப்பு இருக்குது அப்படின்னு. நாங்க செங்கல் கல் எல்லாம் செய்யறவங்க, கார வேலை செய்யறவங்க செய்யறாங்க, நாங்களும் போய் நடுவில் செய்யறோம். நாங்கெல்லாம் அமௌண்ட்டும் கொடுத்து கோயில் கட்டும்போது செங்கல் எல்லாம் தூக்கி கொடுத்துருக்கோம். செங்கல் ஆலோபிக்ஸ் எங்களால் முடிஞ்சது. தெரியுங்களா? செய்யணும், பக்தி தொண்டு செய்யணும். 9 விதமான பக்தி தொண்டுக்கு தான் அதில் ஏதாவது உள்ள நிலை பெறணும். அப்புறம் அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த பகவத்கீதை படிக்கல ஒரு ருசி வரும். எத்தனை தடவை படிச்சாலும் புதுசு புதுசா தெரியும் நமக்கு. இல்லாத கருத்துக்கள்லாம் வரும். கிருஷ்ணன் மீது பூரண அன்பினை பெற்று அது இப்படி ஆகும்போது பகவானுக்கு நம்ம மேல கண்டிப்பா அன்பு வருது. அப்படி வரும்போது நாம கோலோக விருந்தாவனத்துக்கு போவோம். அங்க போனால என்ன? இந்த ஜென்ம மிருத்தி ஜராவியதில நித்தியமாக என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை. எந்த லோகத்துக்கு போனாலும் திரும்பி வரணும். அங்க போனா மட்டும்தான் திரும்பி வர மாட்டோம். படிங்க டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. ஒரே எல்லாவற்றையும் அடைந்து பகவானின் தாமத்தையும் இருப்பிடம் அடைகிறார். அதுதான் பக்தி யோகத்தின் மகிமை. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஒரே முயற்சியில் ஒருவன் எல்லாவற்றையும் அடைந்து பகவான் தாமத்தின் இருப்பிடம் அடைகிறான். அதுதான் பக்தி யோகத்தின் மகிமை. ஒரே முயற்சினா எது சொல்லுங்க? ஒரே முயற்சி எது குறிக்குன்னா பக்தி யோகம். அந்த பக்தி தொண்டின் முயற்சி, அந்த பக்தி தொண்டினால் எல்லாவற்றையுமே நமக்கு கிடைக்குது. பகவானே கிடைக்கிற என்ன வேணும் சொல்லுங்க? அத்தியாயம் 8 பார்த்தோம். அத்தியாயம் 8 என்ன பார்த்தோம்? அர்ஜுனன் கேள்வி கேட்கிறா. அப்படி எது பிரம்மம், யாரு வழிபடத்தக்க வேற அப்படின்னு எத்தனை கேள்வி கேட்டாரு? 8 கேள்வி கேட்கிறாரு. முதல் ஸ்லோகத்திலும் 2வது ஸ்லோகத்திலும் கேட்டாரு. மிகச்சிறந்த கேள்வி என்ன கேள்வி? இந்த கேட்ட கேள்வியிலேயே பரபிரம்மம் யாரு, அவரை எப்படி அடையுதுன்னு கேட்டாரு. கிம்னு கேட்ட என்ன சொன்ன? என்ன என்ன அப்படின்னுட்டு. எப்படி மிகச்சிறந்த கேள்வி, பகவானை எப்படி அடையிறது? அப்ப இறக்கம் தருவாயில் ஒருத்தர் எப்படி இருப்பாங்க, எப்படி வந்து அவங்களோட இது போகுது, எங்க போய் சேருது அப்படின்னுட்டு. அப்ப இறப்புங்கிறது என்ன? இறுதி தேர்வுன்னு சொல்றாரு. அந்த இறுதி தேர்வுக்கு வந்து நம்ம எப்படி தயார் பண்ணிக்கணும் அப்படின்னு, அதுக்கு என்ன எப்படி தயார் பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம். பாடத்துல இறுதி தேர்வு, நமக்கு இறப்பின் போது நம்ம எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணும்? யாருக்கு நினைப்பு இருக்குதுன்னு பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். மகாமந்திரம் சொல்லணும், கிருஷ்ணரே நினைக்கணும். அந்த காலே சாமையாவும் ஸ்மரன் முத்வா கலேவரம் 8:5-8 பாருங்க. என்னன்னா வாழ்நாள் முழுவதும் நாம் பயிற்சி செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. களி கல்மஷ நாசனம். இந்த கலிகாலத்துல நமக்கு இதே இந்த மந்திரம் மட்டும்தான். கலியை முறிக்கும் ஒரே மந்திரம் ஹரே கிருஷ்ண மகா மந்திரம். கலவு நாஸ்தேவ 3 தடவை சொல்றாரு. இதை விட்டா வேற கதி இல்லை, வேற கதி இல்லவே இல்லை. நம்ம என்ன கஷ்டப்பட சொல்றாங்களா? வாங்க இந்த கன்னத்துல குத்தி இந்த கன்னத்துல எடுங்க, முதுகுல நல்லா இதெல்லாம் வச்சு தொங்குங்க, இதை வந்து நெருப்பு மிதிங்க. ஏதாவது நம்ம கஷ்டமா இருந்தா சொல்லுங்க நீங்க.
வெயிட் தூக்கி இந்த இதுல எந்த கஷ்டமே இல்லை. மகா மந்திரத்துல எந்த சாமியும் நம்ம வந்து உடலை வருத்திக்குங்க, நீங்க உடலை வருத்திக்கிட்டு இந்த மாதிரி செய்யுங்கன்னு எந்த பகவானும் எந்த தேவதையும் சொல்லவே இல்லை. நம்மளா ஏற்படுத்திட்டு நம்மளா பண்றோம். நம்மளோட திருப்தி ஏதோ நம்ம வேண்டுறோம், கிடைக்குது, இதை நீ கொடுத்தா நான் உனக்கு செய்யறேன். சாமி எனக்கு இப்போ வந்துட்டு எனக்கு இந்த ஊட்டை வாங்கி அவனை இந்த ஊட்டை வாங்கிட்டு உனக்கு உண்டியில பணம் போடுறேன், இந்த ஊட்டை வாங்கினா நான் வந்து உனக்கு குண்டம் மிதிக்கிறேன், என் பிள்ளை காலேஜ் இடம் கிடைச்சிச்சு நான் வந்து காவடி எடுக்கிறேன், வேண்டாமா? தேவதைகளை சட்டுன்னு கொடுப்பாங்க, நம்ம அதை போய் செய்கிறோம். ஆனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நீங்க கேட்கவே வேண்டாம், அவர் என்ன தேவையோ அதை கொடுப்பாரு. அகம் பீஜ பிரதாபிதாங்கிறாரு, அவரே தந்தை. அவங்க கொடுக்கறதும் பகவான் கொடுக்கறது தானே, நம்ம ரைட்டா பகவானே போய் கேட்கலாம். எப்படி தயார்படுத்திக்கணும்? அதுக்கு அவர்கிட்ட போறதுக்கு வாழ்நாள் முழுவதும் பயிற்சி பண்ணணும். பரத்தை அடைதல். பரங்கிறது என்னது? பகவான் இருக்கும் இடம் பரம், பரமபதம். பரமபதம் அப்படின்னா வைகுண்டம் தான். எப்படி அடையிறது? ஏன் அடையணும்? ஏன் அடையணும் சொல்லுங்க. இந்த திரும்பி வரமாட்டோம், ஜென்மம் எடுத்து ஜெரா இல்லாத வாழ்க்கை, நித்திய சச்சித்தானந்தமான ஒரு வாழ்க்கை, சத்து சித்தான ஒரு வாழ்க்கை, தூய பக்தியே சிறந்ததுன்னு சொல்றாரு. இது வந்து மற்ற யோகியில் யுக தர்மம், தூய பக்தர்கள். யுக தர்மம்னு என்ன சொல்லுங்க? யுக தர்மம் அந்த யுகத்துக்கு என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் யுகம் கிருத யுகத்துல மக்கள் என்ன பண்ணாங்க? தவம் புரிஞ்சாங்க மாதாஜி. அடுத்து திரேதா யுகத்துல என்ன பண்ணாங்க? யாகம் செஞ்சாங்க யக்னங்கள், யக்னங்கள், யாகங்கள். துவாபர யுகத்துல அர்ச்சனைகள் செஞ்சாங்க மாதாஜி. வெரி குட். இப்போ இந்த யுகத்துல கலியுகத்துல சங்கீர்த்தன யக்னம் மாதாஜி. சங்கீர்த்தன. இந்த யுக தர்மம், இந்த யுக தர்மம் என்னன்னா ஹரே நாம ஹரே நாம ஹரே நாமைவ கேவலம் கலவ் நாஸ்தேவ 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 கதிரண்யதா. கலவுன்னா கலிகாலம். இந்த கலிகாலத்துல இதை தவிர இந்த யுக தர்மம், இந்த கலியுகத்துக்கு தர்மம் என்ன? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான். ஏன் நம்மளால வந்துட்டு போய் இது அந்த காலத்துல தவம் இருந்த மாதிரி போயிட்டு உக்காந்து இருக்க முடியுமா? முடியாது. இருக்கிறா அப்பா வந்து எத்தனை லட்சம் வாழ்ந்தாங்க சொல்லுங்க, எவ்வளவு நாள் வாழ்ந்தாங்க? அழகா யாருக்கு தெரியுது பாக்குறேன். கிருதயுகம் இல்லாட்டி சத்தியுகம்னு சொல்லலாம். கிருதயுகம் அல்லது சத்தியுகம் ரெண்டு ஒரே பேர் தான். அந்த காலத்துல 1,00,000 வருஷம் வாழ்ந்தாங்க, அப்ப அது சாத்தியம். அடுத்தது திரேதாயுகம். திரேதாயுகத்தை எத்தனை 10,000 வருஷம் வாழ்ந்தாங்க, அப்ப யக்னம் நடத்தலாம். அடுத்து துவாபர யுகம் 1000 வருஷம் வாழ்ந்தாங்க, அப்ப அது சாத்தியம். இப்ப கலியுகத்துல 100 வருஷம் தான் நமக்கு ஆயுள். அதுக்கு தகுந்த மாதிரி ஷார்ட்டா ஸ்வீட்டா பகவான் கொடுத்துட்டாரு. முடிஞ்சு போச்சா? 29 ஸ்லோகம் தானே. ஹரே கிருஷ்ணா. பக்தி தேங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? தயவு செய்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. ஏகாதேசி விரதம் இருங்க. நான் கேட்காத போயிட்டேன். நேற்று முந்தா நாள் விரதம் இருந்தீங்களா? தயவு செய்து வர்ற ஏகாதேசிக்கு எல்லாரும் கண்டிப்பா விரதம் இருக்கணும். ஸ்லோகம் முடிஞ்சிச்சு. வெரி குட். 28. அடுத்தது இங்க போனோம். என்ன சொன்னோம்? ஒரு நிமிஷம் டிவோட்டிஸ். அடுத்த இது 8வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 9வது அத்தியாயத்துக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், ரொம்ப நன்றி. பார்ட்டிசிபென்ட் கேன் நவ யூ சீ யுவர் ஸ்கிரீன் ஷேர் ஆகுதுங்களா டிவோட்டிஸ்? ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம 8வது அத்தியாயம் பகவானோட குரு கிருஷ்ண கர்ணியால முடிச்சிட்டோம். 9வது அத்தியாயம் என்ன? இதனுடைய தலைப்பு ராஜவித்யா ராஜகுஹ்யா யோகம். மிகவும் ரகசியமான அறிவு. இது ஒரு முக்கியமானது. நான் சொன்னேன் இல்லைங்களா, இது நடுவுல வச்சிருக்கிறாங்க. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் பகவத்கீதை 9வது அத்தியாயத்திற்கு நான் வருகை என்று வரவேற்கிறேன்.
நான் பகவானை வேண்டிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லி இங்க வந்திருக்க பக்தர்கள் இன்னும் வந்து அட்டன் பண்ணி நின்ன பக்தர்களும் கண்டினியூவா வரணும்னு ஒரு தடவை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு இதை ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. வந்திருக்க டிவோட்டி எல்லாம் வராத டிவோட்டிக்கு வேண்டிக்கங்க. நம்ம வேண்டுதல் வந்து அடுத்தவங்களுக்காகவே இருக்கணும். பகவான் கண்டிப்பா அது வந்து பக்தருடைய வார்த்தையை பகவான் காப்பாத்துவாரு. அவர் வார்த்தையை கூட காப்பாத்துறாரு இல்லையா? பக்தர்கள் சொல்லிட்டா தூய பக்தர்கள் கேட்கும்போது கண்டிப்பா பகவான் காப்பாத்துறாரு. அது முடிஞ்சிச்சு. ஒண்ணு ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் தூ குஹ்யதமம் பிரவக்ஷாமம் அனசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷயசே அசுபாத். பகவான் சொல்றாரு பாருங்க. இதுல ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா அனசூயவே. இது முக்கியமான வார்த்தை. படிங்க மாதாஜி. பிரபு படிங்க, படிக்காதவங்க. பத்மா மாதாஜி, சேகர் மாதாஜி. புருஷோத்தமரமான முழு முதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களில் இருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லேட்டா வந்திருக்கீங்க மாதாஜி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. தயவுசெய்து டிவோட்டிஸ் நீங்க வந்து ஒரு 8:30 மணிக்கு வந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஸ்டாண்டிங் பண்ணலாம், பண்றதையாச்சும் கேட்கலாம். நான் 8:30 மணிக்கு வந்துடுவேன். எங்களுக்கு வேற கிளாஸ் இருக்குது. அந்த கிளாஸ் இருக்கிறதுனால தான் நான் கொஞ்சம் லேட்டா வர்றது. எங்களுக்கு பக்தி வேதாந்தா கிளாஸ் இருக்குது, பக்தி விருக்ஷா கிளாஸ் இருக்குது, கண்டினியூ கிளாஸ். தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு 8:30 மணிக்கு வாங்க. குமுதா மாதாஜி வரல போல இருக்குது. பகவான் சொல்றாரு என்னன்னுட்டு, அர்ஜுனா நீ என்கிட்ட என்னைக்குமே பொறாமை இல்லை, அதனால நான் உனக்கு சொல்றேன், எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக இது 3 இருக்குது. இதுல வந்து குஹ்யதமம், குஹ்யதரம் பார்க்கலாம், ஒன்னொன்னு பார்க்கலாமா? ரகசியம், மிக ரகசியம், மிக மிக ரகசியம் 3 இருக்குது. இதுல குஹ்யம், குஹ்யதமம், குஹ்யதரம் 3 இருக்குது. இதுல என்ன சொல்றாரு? மிக ரகசியமான ஞானத்தை, விஞ்ஞானம் என்ன தெரியுங்களா? இதுல விஞ்ஞானங்கிறது இந்த இடத்துல இறையியல், நம்ம என்ன சொல்றோம், புவியியல், அறிவியல் அந்த மாதிரி படிக்கிறோம் இல்லைங்களா? இதுல வந்து விஞ்ஞானங்கிறது இறையியல், பகவானை பற்றி அறிகின்ற இது. இந்த ரகசியமான அறிவை பெறுவதற்கு என்ன தகுதி தேவை? நாம வந்து பகவான் மேல இதுதான் நமக்கும் சொல்றது. இது பொறாமை கொள்ளாமல் இருத்தல் அனசூயவே. இந்த அறிவை பெறுவதனால் என்னவாகும்? இதை தெரிஞ்சுட்டாவே நமக்கு போதும். இந்த ஜட உலக வாழ்க்கையின் இன்பத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்குது. எவ்வளவுதான் ஒருத்தர் புத்திசாலியா இருந்தா கூட, தகுதியுடையராகவும் இருந்தாலும் ஒருவருக்கு நம்பிக்கையும் பக்தியும் இல்லை என்றால் அவரால் பகவத்கீதையின் ரகசியங்களை புரிந்து கொள்ளவே முடியாது. என்னதான் தெரிஞ்சுக்கலாம், நம்ம வந்து கிளாஸ்ல உட்கார்ந்தாலுமே நமக்கு நம்பிக்கை இருக்கணும், பக்தி இருக்கணும். நம்பிக்கை, பக்தி, பணிவு. இதோட நம்பிக்கை பக்தி வந்தா பணி வந்து, பக்தி வந்தா தானா பணி வந்துடும். ஒண்ணு அக்கா ஒண்ணு தங்கச்சின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பக்தி வந்தாவே கூடயே இருந்த மாதிரி வந்துடும் பணிவும். என்ன வேணும், இது நமக்கெல்லாம் இனி நம்பிக்கை இருக்கணும், பக்தி இருக்கணும். பக்தி இருக்குது உங்களுக்கு, நம்பிக்கை இருக்குது, அதனால தான் உட்காந்துருக்கிறீங்க. நீங்க இந்த ரகசியத்தை கண்டிப்பா புரிஞ்சுக்குவீங்க. இந்த அறிவு என்னன்றாரு? இந்த அறிவிலே ராஜ வித்யாங்கிறாரு. இந்த அறிவு நாங்க ஏகாதசிய விரதராஜன்போம், இருக்கிற விரதத்திலே அது ராஜன். அது போல இந்த கல்வி எந்த கல்வி? இப்ப பகவான் சொல்ற அறிவு ராஜ வித்யாங்கிறாரு. ராஜ வித்யா ராஜகுஹ்யம் பவித்திரமிதம் உத்தமம். இது ரொம்ப பவித்திரமானது, உத்தமமானது, தூய்மையானது. பிரதிக்ஷாகமம், பிரதிக்ஷாகம்னா என்னன்னா தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பது. இதுதான் தர்மியம், தர்மத்தின் பக்குவ நிலை. இது எப்படிப்பட்டது? சுசுகம். கடைசி வரி பாருங்க, சுசுகம், சுகம். அந்த தமிழ் அப்படியே புரிஞ்சுங்க. ராஜான்னா அரசன், வித்யா என்றால் அறிவு. இப்படி படிச்சீங்கன்னாதான் கொஞ்சம் இதெல்லாம் மனப்பாடம் ஆகும், புரியும் நல்லாவே. 4 வரியில ஒரு வரியாச்சும் தமிழ் நமக்கு அதுல வரும். இந்த ராஜ வித்யாங்கிறது கல்வியின் அரசனானது ராஜகுஹ்யம், மிக ரகசியம். குஹ்யம்னா ரகசியம், மிக ரகசியமானது, மிக தூய்மையானது, தன்னுணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை. இது எப்படிப்பட்டது? அழிவற்றது. அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவது. இதை வந்தா பேரின்பம் கிடைக்குது.
அந்த பேரின்பம் கிடைக்கிறதுனால தான் விடாது நாங்கள் கண்டினியூவாக கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறோம். வீட்டு வேலை செஞ்சோமா, வேற எந்த வேலையும் எங்களுக்கெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி மேக்சிமம் ரொம்ப நாள் ஆகிட்டு இதுலேயே ஊறி போனவங்களுக்கெல்லாம் என்ன இன்பம் உங்களுக்கும் அது தெரிய வரும். நேற்று ஒரு சில டிவோட்டி, நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன் ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது மாதாஜி, அந்த நாள் வந்தால் எங்களுக்கு அது உட்காரணும், அந்த நேரத்தில் கேட்கணும். ஏன்னா அது அந்த இன்பம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சுசுகும் கருதும் அவ்வியம் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவது. இந்த அறிவின் இயற்கை என்ன? இது அறிவின் அரசு ஞானத்தின் சாரம் மிக ரகசியமானது. பக்குவன் பகவத் ஞானம் தூய பக்தி தொண்டை பற்றியது. மிக தூய்மையானது, எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் தூய்மைப்படுத்தக்கூடியது, திவ்யமானதும் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டது. இதுன்னா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டது. இது டைரக்டா கொடுக்குது, தன்னுடைய அனுபவத்தை டைரக்டா கொடுக்குது. தர்மத்தின் பக்குவ நிலை. பகவான் சொல்றார், பகவான் தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். இது அழிவற்றது, அழிவே கிடையாது. இதுக்கு பேரின்பத்துடன் செயலாற்றக்கூடியது, ரொம்ப எளிதானது. இதுதான் இந்த அறிவோட இயற்கை. வாங்க கலந்துக்குங்க. இந்த அன்பம், இந்த இன்பம் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகன் எல்லாருக்குமே சொல்றேன். 9.3 ஸ்லோகத்தை சொல்றாரு 9ஆம் அத்தியாயத்தில் என்னன்னு, எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வராங்க. இது உங்களுக்கு புரியுது? நம்பிக்கை இல்லாதவங்க திரும்ப திரும்ப பிறப்பாங்க, திரும்ப திரும்ப இறப்பாங்க. இதுதான் பக்தி என்பது. இவ்வளவு இன்பமானதாக இருந்தால் இந்த உலகத்தில் யார் தொடர்ந்து இருப்பார்கள்? நம்பிக்கையற்றவர்களால் கிருஷ்ணரை அடைய முடியாது. நம்பிக்கையற்றவர்கள் தொடர்ந்து பிறப்பு இறப்பு, ஜென்மம், மிருத்தி, ஜரா, வியாதி இதுக்கே திரும்பி வந்துடுறாங்க. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதனாலேயே எல்லா பக்குவமும் அடைந்து விடலாம் என்ற முழு தீர்மானமே நம்பிக்கை என்பதாகும். ஸ்ரத்தா சொன்ன இல்லைங்களா? பக்தி ரசாமிரத ஆதவ் ஸ்ரத்தா சாது சங்கம் பஜன கிரியா அனர்த்த நிவர்த்தி லைனா வரும். இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா வேணும். நம்பிக்கை தான் முக்கிய. நம்பிக்கை பகவான் சொல்றாரு, இப்ப எப்படி இருக்கிறேன், நான் இருக்கிறேன், எங்க இருக்கிறேன்னு சொல்லி இதுல பகவான் இந்த இதுல சொல்றாரு, நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. எல்லா ஜீவன் இது பாத்தீங்களா? விஸ்வரூப தரிசனத்துல என்னென்ன முகம் உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க? விஸ்வரூப தரிசனம் பகவானோட இதை பாத்தீங்கன்னா ஃபுல்லா என்னென்ன சாமி உங்களுக்கு நினைப்பிருக்கு சொல்லுங்க? அதுல விக்னேஷ் பிரபு, ரம்யா மாதாஜி எல்லாருமே வருவாங்க. நரசிம்மர், பிள்ளையாரு, கிருஷ்ணர், வராகர், முருகர் எல்லாம் வராங்க. கிருஷ்ணர் பகவான் நடுவுல, கிருஷ்ணரே நடுவுல இருக்காரு, இருக்கிறாரு. சைட்ல வர்றவங்க யாராரு நினைப்பிருக்கா? சிவன் பிரம்மாலாம் வருவாங்க மாதாஜி. சொல்லுங்க. அது பரவாயில்ல, ஒருத்தர் ஒண்ணு சொன்னா போதும். மாத பிரபு மாதாஜிஸ் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பக்கமும் சிவன் பிரம்மா வராங்க, விநாயகர் வராரு, ஆஞ்சநேயர் வராரு, வருணன் வராரு, அக்னி வராரு, எல்லாருமே வராங்க. நாமளும் அவருக்குள்ள அடக்கம், அவருக்குள்ள நாமளும் அடக்கம். எல்லா ஜீவனும் அதுல விஸ்வரூபத்திலே சொல்லிட்டாரு, எல்லா ஜீவன்களுமே இருக்கிறாங்க, ஆனா நான் அவர்கள் இல்லைன்னு பகவான் சொல்றாரு. கிருஷ்ணரின் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட மாயா சக்தி. இந்த இதை சொல்லாது விட்டு சாரி. மாயா ததம் இதம் சர்வம், மாயா ததம் இதம் சர்வம் அப்படின்னா, மாயா ததம் இதம் சர்வம் எனது தோன்றாத நிர்விசேஷ கருத்து இது. நான் எனது தோன்றாத உருவின் மூலம், அவர் தெரியதில்ல, கண்ணுக்கு தெரியல, எல்லா இடத்திலுமே பரவி இருக்கிறார். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே உயிரினங்களை காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோட்டத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அவர்தான் படைப்புக்கு மூல காரணம். ஒரு மரம் இருக்குதுன்னா, நம்ம ஒரு செடியை நெட்டு பிடுங்கி இன்னொருத்துல நெட்டு வைக்கணும்னா கூட எல்லா வேரும் இருந்தா நட முடியாது. ஒரு செடி பிடுங்கும்போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அந்த ஆணி வேர் எடுங்க, அந்த ஆணி வேர் எடுங்க. அந்த ஆணி வேரை எடுத்தாதான் அந்த செடி அந்த ஆணி வேரோட பிடுங்கி வேற இடத்துல வச்சாதான் அது வரும். அது போல படைப்புக்கு மூல காரணம் யாருன்னா பகவான் தான், வேற யாரும் கிடையாது. அதை பாருன்னு என்ன சொல்றாரு பகவான்? எனது ஐஸ்வர்யத்தை பாருன்னு என்னத்தை காட்டுறாரு? இதான் பாருங்க, பகவான் பாருங்க எங்கும் பரவி இருக்கிறாரு. இந்த படம் தான் நான் சொன்ன விஸ்வரூப படம்.
பகவான் எங்கும் பரவியுள்ளார், ஆனால் கண்களுக்கு தெரிவதில்லை. எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களை நான் இல்லை. பகவான் எல்லாவற்றையும் படைத்தார், இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா. இந்த படம் இருந்தா நல்லா பாருங்க, புக்ல பகவத்கீதையில இருக்குன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணனின் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட மாயா சக்தி. இது எப்பேற்பட்ட தெரியுங்களா? இது தற்காலிகமானது. இது தற்காலிகமானது. இந்த பகவானுடைய விஸ்வரூப தரிசனம் தற்காலிகமானது. பகவான் பிரபஞ்சம் முழுவதும் பரவியுள்ளார், ஆனால் கண்களுக்கு தெரிவதில்லை. இந்த சக்தி பரமாத்மாவினால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. அவர் இந்த பௌதிக கண்களுக்கும் புலன்களுக்கும் தென்படுவது இல்லை. இந்த மொத்த பிரபஞ்சமும் கிருஷ்ணனுடைய சக்திகளால் ஆனது. எல்லாமே அவருடைய சக்திகளால் தான் ஆனது. அவர் பகவான் அந்த இதை பார்க்கறதுக்கு என்ன பண்ணாரு? அந்த விஸ்வரூபத்தை பார்க்கறதுக்கு ஞான சக்ஷு அர்ஜுனனுக்கு அந்த கண்ணை கொடுத்தாரு. நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம ஒண்ணும் இல்லை, அந்த கிரகணம் வரும். அந்த கிரகணம் வரும்போது அப்படியே நம்ம கண்ணால பார்க்க மாட்டோம். ஒரு இதை வச்சு, அந்த டெலஸ்கோப்பை வச்சுதான் பார்ப்போம். அந்த பவர் அதுக்கு வேணும் நமக்கு. அந்த தூரத்துல இருந்து பார்க்கணும்னா பைனாக்குலர் வச்சு பார்க்கிறோம். அந்த பவர் கண்ணுக்கு கிடையாது. அதே போல பகவானுடைய அந்த திவ்ய ரூபத்தை தரிசிக்கணும்னா எல்லாராலையும் முடியாது. நம்ம கண்ணை கொஞ்சம் வெளிச்சு ஜாஸ்தி நம்ம கண்ணு பஸ்ட் ஆயிடும். அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு ஞான சக்ஷு பகவான் தெய்வீக கண்ணை அர்ஜுனனுக்கு வழங்கினார். அனைத்தும் பகவானில் அமைந்திருக்கும் அவர் அவற்றில் இருந்து விலகியுள்ளார். என்னென்ன பாருங்க, பகவானே படைப்பின் மூலக்காரணம், ஆத்மாவின் மூலம், ஜடத்தோட்டம் மற்றும் பிரம்மாண்டமான சக்திகள் அனைத்திற்கும் அவரே மூலம், ஆதாரம். அவர் தான் இந்த பௌதிக பகவான் இந்த பௌதிக உலகின் ஒரு பகுதி கிடையாது. பகவான் உயிர்வாளிகளையோ அவரின் சக்திகளையோ அவர் சார்ந்து, நம்மளை சார்ந்து அவர் கிடையாது. அவர் சார்ந்து தான் நம்ம இருக்கோம். உயிர்வாளிகள் நம்ம அனைத்திலும் சுதந்திரமானவர். ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தருடன் இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நாம என்ன பண்ணணும்? அந்த ஆன்மீக உலகத்துக்கு போறதான் முயற்சி பண்ணணும், பயிற்சி எடுக்கணும். போனா நம்ம சச்சித்தானந்தமான ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும். பகவான் எப்படி வியாபிக்கிறாரு? அதான் சொன்னீங்களா, நம்ம பௌதிக புலனால் பார்க்க முடியாது. ஆனா பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்? யாருடைய புலன்கள் பக்தி தொண்டின் மூலமாக தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளனவோ அவர்களால் காண முடியும். பாகவத்துல ஒரு ஸ்லோகத்துல வருது பாருங்க, நான் படிக்கிறேன். 1வது அத்தியாயத்துல 1வது காண்டத்துல 2வது அத்தியாயம் 17வது ஸ்லோகம். பகவான்ல என்ன சொல்றாரு பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு. ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ணா புண்ணிய சிரவண கீர்த்தனக. அதாவது சுண்வதானா கேட்கறது. புண்ணிய சிரவண கீர்த்தனை அது புண்ணியமானது. ஹிருதி அந்தஸ்தோகி, ஹிரதனா இருதயம். அப்படி கேட்கறதுனால ஹிரத அந்தஸ்தோகி அபத்ராணி. இதுக்கு மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாக இருப்பவரும் உண்மையான பக்தர்களை ஆதரிப்பவரும் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை முறையாக, இதை பார்த்துங்க, முறையாக கேட்பதாலும் முறையாக பாடுவதாலும் புண்ணியம் தரக்கூடியவான அவரது செய்திகளை கேட்பதிலும் பாடுவதிலும் உள்ள ஆவலை வளர்த்து கொண்டுள்ள பக்தனின் இதயத்திலிருந்து ஜட இன்பங்களுக்கான ஆசையை அகற்றி விடுகிறார். இந்த மாதிரி இதை கேட்டு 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 நாம இதயம் தூய்மையாகுது. பகவானோட நாமாவை சொல்றதுனாலையும் இவருடைய குணம் ரூபனா இதெல்லாம் பக்தி தொண்டு. குண ரூப நாமத்தை கேட்கறதுனாலையும் நம்ம இதயத்தில் இருக்கிற கலங்கள்லாம் போயிடுது. ஜட ஆசையே போயிடுங்க, ஜட ஆசையே வராது. அடுத்து நம்ம படிக்கிற என்னன்னு, நஷ்ட பிராயேசு அபத்ரேசு நித்தியம் பாகவத சேவையா பகவதீர் உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. இதுக்கு என்ன அர்த்தம்? இதை மட்டும் கேட்டுக்கங்க. இது நீங்க படிக்கிறது பகவத்கீதையும் பாகவத வகுப்பு ஒண்ணுதான். பாகவத வகுப்புகளில் ஒழுங்காக பங்கேற்பதாலும் தூய பக்தருக்கு தொண்டு புரிவதாலும் இதயத்திற்கு தொந்தரவாக இருப்பதெல்லாம் முற்றிலும் அழிக்கப்பட்டு உன்னத பாடல்களால் போற்றப்படுபவரான பரமபுருஷ பகவானுக்கு செய்யும் அன்பு தொண்டு நிலைநிறுத்தப்படுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. நம்ம என்ன பண்ணணும்? இப்ப டெம்பிளுக்கு போனோம், அங்க நம்ம அங்கெல்லாம் சத்சங்கம் இருக்குது, எடுத்துக்குவோம். நம்மளோட மூத்த பக்தர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு தொண்டு புரியுது. என்ன அவங்க வீட்டுல போய் எனக்கு வேலை செய்யணும் சொல்ல போறாங்க? இல்ல, அவங்க என்ன தொண்டு செய்ய சொல்லுவாங்க? இந்த பகவானுக்கு இந்தாங்க, இந்த மாதாஜி போனா இந்த பூ கட்டுங்க, பிரபுஜி போனா இதை செய்யுங்க, அதுன்னு சர்வீஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தொண்டு புரியறதுனால நம்மளுடைய ஜடகாலங்கள்லாம் போயிடுதுங்க. பகவானை பத்தி கேட்கறதுனால போயிடுது, அவரை பத்தி பேசுறதுனால போயிடுது, அவரை பத்தி படிக்கிறதுனால போயிடுது.
இந்த ஜடக்கலங்களிலிருந்து நம்ம விடுபடுவோம். பகவான் எல்லாவற்றையும் படைத்துள்ளார். ஆனால் அவை அவர் இல்லை, அவை அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை. ஆனால் கிருஷ்ணர் இப்பௌதீக உலகத்தின் ஒரு பகுதி அல்ல. நம்ம இருக்கிற உலகத்துல வந்து ஒரு பகுதி கிடையாது. அவர் ஆன்மீக உலகத்துல இருக்கிறாரு. அவர் அதுல இருந்து ஒதுங்கி இருக்கிறாரு. பகவான் வந்து நேரடியா பிரபஞ்சத்தை அவர் நேரடியா இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி செய்யறது கிடையாது. ஏன் சொல்லுங்க? அவரு ஒதுக்கி வச்சார். இந்தாங்க நீங்க இந்த வேலை செய்யுங்க, இந்த வேலை இந்த வேலை. அது இதுக்குன்ட்டு ஒரு தேவர் தேவைகளை படிச்சு அவங்கவுங்களும் இந்த வேலை செய்யணும்னு அவருடைய சக்திகள் தான் எல்லாமே. அவருடைய சக்திகள் வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து பராமரிக்குது. பகவான் நேரடியா பராமரிக்கவில்லை. இவை எல்லாவற்றிலிருந்தும் சொந்தமாக அவர் ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தருடன் இன்பம் அனுபவித்து கொண்டு உள்ளார். அவர் ஸ்வராட். அவர் மட்டுமே சுதந்திரமானவர். யாரும் சுதந்திரமானவன் கிடையாது. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறியவாயாக. ஆகாயத்துல காத்து இருக்குது, நமக்கு தெரியறது இல்லை. ஏன்னா அது இன்னும் போக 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 அது வந்துட்டு எப்பயுமே சவுண்டு வரும். ஆகாயத்துல சத்தம் வந்துன்னே இருக்கும். நாம இவ்வளவு தூரத்துல நமக்கு காது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்ம காதோட சத்தம். ரொம்ப தூரத்துல இருந்து வர சத்தம் கேட்கறது இல்லை. அது எப்பயுமே இருக்குது. அது போலதான் படைக்கப்பட்டவை அனைத்தும் எங்கிட்ட இருக்குதுன்னு பகவான் சொல்றாரு. பகவான் சக்திகள் மூலம் ஜடத்தோட்டத்தின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் எதனால் நடக்குது? பகவானோட ஜடசக்தியின் மூலமா தான் இது நடக்குது. எப்படி பார்க்கலாமா? கிருஷ்ணருக்கும் பௌதிக சக்திக்கும் என்ன தொடர்பு இருக்குது சொல்லுங்க? காற்று வந்து சக்தி, காற்று சக்தி வாய்ந்தது. காற்றின் அசைவுகளே எல்லா அசைவுகளும் உண்டாக்குகிறது. ஆக என்ன? பகவான் காற்று ஆகாயத்தினுள் அமைந்துள்ளது. இருப்பினும் காற்று ஆகாயத்தின் நிலைகளை தாண்டுவதில்லை. அதுக்குள்ளேயே அந்த காற்று இருக்குது. அதை தாண்டி போறதில்லை. இது என்ன தொடர்புன்னு சொல்லிட்டு இதை விளக்குறாங்க. யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா படிங்க. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். கல்பம் அதாவது ஒரு இது முடிஞ்சு இன்னொரு யுகம் ஒரு இது முடியுதுன்னு வச்சுங்க. கல்பம் இருக்குது. அந்த கல்பங்கிறது வந்துட்டு நீங்க படிக்க படிக்க இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் புரியும் போது என்னத்தை சொல்றாங்க என்ன சொல்றாங்க. ஒரு கல்பம் முடியும், அடுத்த கல்பம் தொடங்கும். அப்ப என்ன அந்த ஜடத்தோட்டம் என்னாவது பகவானோட இயற்கையில் நுழையுது. அடுத்த கல்பத்தில் ஆரம்பத்துல அடுத்த நெக்ஸ்ட் கல்பம் வருது இல்லைங்களா? அந்த கல்பத்துல வந்து பகவானே அவருடைய சக்தியின் மூலம் படைத்து அவற்றை மீண்டும் படைக்கின்றன. அவற்றை மீண்டும் படைக்கிறாங்களாரு. நமக்கு தான் சந்தேகம் வரும். ஏன்னா சொல்லுங்க, நாம வந்து பிறந்ததுலேருந்தே பகவத்கீதை படிக்கல. பிறந்ததே பகவத்கீதையை படிக்கல. நம்ம ஒன்றும் அந்த உயர்ந்த ஆரிய குடும்பத்துல பிறக்கல. ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்திருந்தா அதை பத்தி தெரிஞ்சுக்கும். ஒரு கோஸ்வாமி குடும்பம் இல்ல ஒரு பிராமணர்கள் அவங்களுக்கு தெரியும். இந்த பகவத்கீதையெல்லாம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது பாருங்க, அந்த மாதிரிக்கும் வந்து அட்டன் பண்றாங்க. அந்த உயர்ந்த இதுக்கும் வந்து பண்ணும்போது அவங்க எல்லாம் ஜாஸ்தி கேள்வி கேட்க மாட்டாங்க. டவுட்டும் வராது. பகவான் இதை சொன்னாரு, பகவான் இதை செஞ்சாரு, பகவான் போது ஏன்னா அது வளர்ப்பிலேயே பிறவியிலேயே அவங்களுக்கு அந்த பக்தி அந்த ஜீன் அவங்களுக்குள்ள இருக்குது. அந்த இதுல பிறந்தாங்க இல்லைங்களா? அவங்க தாத்தா பாட்டி எல்லாமே இந்த பக்தி தொண்டு பக்தி சேவை செய்து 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 அந்த ஜீன் அவங்களுக்கு இருக்குது. அவங்க ஏத்துக்கோங்க, எந்த கேள்வியும் டவுட்டா கேட்க மாட்டாங்க. பகவான் மேல அவங்க சந்தேகமே வராது எதை சொன்னாலும். பிருந்தாவன வாசிகள் அப்படித்தான். அங்க பாருங்க அங்கங்க பகவானை பத்தி சொல்லுவாங்க. பாகவதம் இது நடக்கும். நம்ம ஊர்ல தான் கம்மி தான் அது. அவங்க சொன்னா எதிர்த்தும் பேச மாட்டாங்க, எதிர்த்தும் கேட்க மாட்டாங்க. பகவானை பத்தி எந்த ஒரு வார்த்தையுமே எங்களுக்கு ஃபுல் சரண்டர் சோல் அவங்க எல்லாம். பகவான் சொல்றாரு அந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஏத்துக்கணும். சொல்ற வார்த்தைய தெரியல தெரிஞ்சு சொல்றாங்களா? சொந்த கருத்தை யாரும் சொல்லல, பகவான் சொல்றாரு. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அளிக்கப்படுகிறது. பகவான் வந்து இது எப்படி தெரியுங்களா? ஒரு சின்ன குழந்தைங்க விளையாட்டு சாமான் வச்சு ஒரு அட்டையை வச்சு அடுக்குவாங்க, ஒரு மணல் வீடு கட்டுவாங்க, விளையாடுவாங்க, திரும்ப குழந்தைங்களை அதை கழிச்சு போட்டுரும். இதுதான் பிரபு சொல்லாது. விளையாட்டு குழந்தைகள் விளையாட்டு சாமான் விளையாடுற மாதிரி. என்னது இது? ஒரு பிரபந்தம் அழகிலா விளையாட்டுடையவர் அன்னவருக்கு என்ன சொல்லலாம்? உலகம் யாவையும் தாமுல இது வந்து சொல்லாரு. ஏன்னா உலகம் யாவையும் தாமுல வாக்களும் அழித்து நீக்களும் நீங்களா விளையாட்டுடையவர் யார்? அழகிலா விளையாட்டுடையவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அன்னவருக்கே சரண் நாங்கள். தமிழ் அர்த்தம் சொல்லுங்க மாதாஜி. உலகத்தை விளையாட்டா படைக்கிறாரு. அவருக்கு வந்து நம்ம சரண் அடையறோம்னு சொல்றாங்க.
இது எங்க அழகிரா இருந்து விளையாட்டுடையாள். எங்க இருந்து வருது மாதாஜி? கம்பராமாயணம். வெரி இல்ல, குட். இது சொன்னீங்க பாருங்க, இதுதான் கம்பராமாயணம். ஆதாரம் மாதாஜி. நம்ம கூகுளை பார்த்து சொல்லவே ஆனா இதுதான் ஆதாரம். சொல்லும் போது எந்த இடத்துல வருது? இது கம்ப ராமாயணத்துல கம்பர் சொல்றாரு. கம்ப ராமாயணத்துல கம்பர் சொல்றாரு. கம்பர் யாரு? தமிழ். தமிழ்ல புலவர். ம். கம்பன் வீட்டு கவி தெரியும், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் வீட்டு கவி பாடும்பாங்க. கட்டுத் தெரியும் கவி பாடும். ஆஹ் ஆனா இந்த காலத்துல எப்படி தெரியுமா நம்ம சொன்னோம்? நாங்க படிக்கும்போது சொல்ல என்னது, இளையராஜா வீட்டு இட்லி பானை கூட இசை பாடும்னு. நம்ம நாலேஜ் எப்படி போகுது பாருங்க. அதுதான், அதுக்கெல்லாம் போகாதான் பௌதிக. இது பௌதிக, இதுக்கெல்லாம் நம்ம போகவே கூடாது. இதுல வரணும். அவர் என்ன சொல்றாங்க, பகவான் வந்து கம்பர் சொல்றாரு. நம்ம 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 சொல்றத நம்ம எடுக்கலாம். கம்பர் சொல்றாரு, இது வந்து அவருடைய விளையாட்டுப்படி, அவருடைய இஷ்டப்படி உலகத்தை படைப்பாரு. அவருடைய இது ஒரு விளையாட்டு அவருக்கு. யாரோ வேறவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் சொன்னா கூட ஏத்துக்க வேணாம். நம்மளுடைய தமிழ் கம்ப ராமாயணம் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. பகவானின் சக்திகள் மூலமாக இந்த ஜட உலகம் படைக்க மற்றும் அளிக்கப்படுதல். பரமபுருஷ பகவானின் இச்சை பிரகாரம் எல்லா ஜட தோட்டங்களும் தன்னிச்சையாக மீண்டும் மீண்டும் படைக்க மட்டும் அளிக்கப்படுகின்றன. கல்பத்தின் முடிவில் என்றால் பிரம்மாவின் மரணத்தின் போது என்று பொருள். பரம் இச்சை இருக்கிறது, ஆனால் பகவானின் நேரடியான ஈடுபாடு இல்லை. இப்ப நீங்க தெரிஞ்சுக்கங்க. இதுல இந்த ஒரு ஸ்லைட்ல உங்களுக்கு ஒரு கருத்து வருது. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது மஞ்சள், ரெண்டாவது நடுவில் இருக்கிறத படிங்க. யாரன்னா நடுவில் இருக்கிறத படிங்க. இருங்க, அதை நான் காட்டுறேன். கல்பத்தின் முடிவில் என்றால் பிரம்மாவின் மரணத்தின் போது என்று பொருள். இப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது சொல்லுங்க. இதுல என்ன மாதிரி உங்களுக்கு தெரியுது படிச்சதுல? என்ன எடுத்துக்கீங்க சொல்லுங்க. பிரம்மாவின் மரணத்தின் போது. இதை யாரா சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தா விக்னேஷ் பிரபு கூட சொல்லலையே. நாம என்ன சொல்றோம்? பிரம்மாவுக்கும் மரணம் இருக்கிறது. தெரிஞ்சுக்கணும். பிரம்மா எங்கிருந்து பிறந்தாரு, எப்படி பிறந்தாரு? கோயில பாப்போமே. ஆமா, ஒரு வழியில் நம்ம கிருஷ்ணரை வந்து நம்ம என்ன சொல்லலாம்? தாத்தான்னு சொல்லலாம். பிரம்மா நம்மள படைச்சாரு. அப்பாவுக்கு அப்பா தாத்தா. பிரம்மாவை வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் படைச்சாரு. பகவான் படைச்சு பிரம்மா நம்மள படைச்சாரு. அவருக்கும் எல்லாருக்குமே ஒரு ஆயுள் இருக்குதுங்க. எப்படி, என்ன, ஏது, என்ன நம்ம இப்பதானே கேட்கிறோம், கேள்விப்படுறோம். அதனால நமக்கு டவுட்ஸ் வரும். உள்ளதை உள்ளபடி சொல்கிறோம், உள்ளதை உள்ளபடி ஏற்க வேண்டும் சொல்றார் பகவான். தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். இதை செய்கிறேன், இதனால இல்ல, விலகி இருக்கிறேன். எதுவுமே பகவானை பந்தப்படுத்தாதுங்க, நம்மளதான் பந்தப்படுத்துது. கிருஷ்ணனுக்கு ஏன் கர்ம வினை இல்ல? அவரு பௌதிக செயலிருந்து விலகி இருக்கார். சமநிலை பாரபட்சம், அவருக்கு பாரபட்சமே கிடையாதுங்க. என்னது, பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யறதுக்கு ஜாதி, இனம், மதம், மொழி எதுவுமே கிடையாது. அமெரிக்காவில் போய் பிரபுபாதருக்கு ஜெய் எவ்வளவு கஷ்டப்பட்டார் சொல்லுங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்காரங்களை உட்கார வச்சு தமிழ் கிளாஸ் எடுத்து வாங்க வாங்க வாங்கன்னு எவ்வளவு சொல்லி எவ்வளவு இது பண்ணாலுமே 100 பேரா இருக்கவங்க வந்துட்டு 80, 70, 50, 90, இல்ல சரி 40, 30, 10 அவ்வளவு கம்மியா வராங்க. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா போயிட்டு அந்த ஹிப்பிங்கிட்ட எப்படி பண்ணிருப்பாரு நினைச்சு பாருங்க. அவங்களே ஏத்துக்கிட்டாங்க. நம்ம தான் இதுலயே பிறந்து இதுலயே வளர்ந்து இதுலயே ஊருக்கு நம்ம தான் ஏத்துக்கிறது கஷ்டமா இருக்குது. ஏத்துக்கிட்டு வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்படித்தான் நாமும் அகர்மாவில் வேலை செய்தோம் என்றால் கர்ம வினைகள் இல்லை. எப்படி அகர்மா, விகர்மா, அகர்மா, கர்மா? யார் சொல்றீங்க விளக்கம்? டிவோட்டிஸ். கர்மானா என்ன, அகர்மானா என்ன, விகர்மானா என்ன? நம்ம சாதாரணமா செய்யற பாவ புண்ணியங்கள் கர்மா. பாவ புண்ணியம் சொல்லக்கூடாது மாதாஜி. பாவம் புண்ணியம் இல்ல, கர்மானாவே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே கர்மா. நல்லதும் சரி, கெட்டதும் சரி, செயல். சொல்லுங்க மாதாஜி. அப்புறம் அதாவது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள செயல்படி செய்யறது, சாஸ்திரத்தை சொல்றபடி செய்யறது கர்மா மாதாஜி. சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறது அது கர்மா. விகர்மா தடை செய்யப்பட்ட செயல். சாஸ்திரங்களில் தடைப்பட்ட, சாஸ்திரங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்ற தடைப்படுத்தப்பட்டுள்ள செயல் வந்து விகர்மா. கர்மா சாஸ்திரங்களை இதை செய்யுங்கன்னு சொல்றாங்க, அந்த செயல். ஏன் நாம சாஸ்திரம், இப்ப ஒரு கேள்வி கேட்கலாம் நீங்க, அது என்ன மாதிரி சாஸ்திரங்களை சொல்றபடி சொன்னா கூட அதை கர்மான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் தெரியுங்களா?
அந்த சாஸ்திரம் சொல்லிட்டு இருக்குது. சாஸ்திரத்துல ஒரு பகுதி இருக்குது கர்ம காண்டம்னு. அந்த கர்ம காண்டத்துல என்ன தெரியுமா சொல்றாங்க, நீ இது செஞ்சா உனக்கு இந்த பலன், இது செஞ்சா உனக்கு இந்த பலன் அப்படின்னு இருக்காங்க. அந்த பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது, அதுதான் அகர்மா. அகர்மாங்கிறது கிருஷ்ண உணர்வில் பகவானுக்காக செய்யக்கூடிய செயல் அகர்மா. நாம அகர்மாவில் வேலை செஞ்சா நமக்கு கர்ம வினைகளே கிடையாது. புரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே மணி கிருஷ்ண. 10 ஆ மணி 10 ஆ, ஆயிடுச்சு மாதாஜி. சொல்லுங்கம்மா. சவுண்ட் உள்ள கேக்குது, ஒண்ணு சரியா கேட்கல, கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க. மணி 10 சொல்றாங்க. தேங்க்யூ மாதாஜி, ரொம்ப சொன்னீங்களே கிருஷ்ணா. 10 இதை முடிச்சிடலாம் மாதாஜி. பகவான் சொல்றாரு, ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. குந்தியின் மகனை, எனது சக்தியில் ஒன்றான இந்த ஜடையற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணையன்படி இந்த தோட்டம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் அழிக்கப்படுதுன்றார் பகவான். பகவானுடைய மேற்பார்வையில தான் எல்லாமே நடக்குது, அவர் இல்லாத எதுவும் நடக்கல. இதுக்கு யாரு? கிருஷ்ணனுடைய பரம இயக்குனர். அவர் பௌதிக சக்திக்கு அனுமதி மட்டும்தான் தராரு. பிரகிருதி அவரின் சார்பாக நிர்வாகம் செய்யுது. பகவான் ஒதுங்கியே இருக்கிறாரு. பலர் பலவிதமா கிருஷ்ணர் போட்டுட்டாங்க. என்ன சொல்றாரு பகவான்? மனித உருவில் தோன்றாரு. தோன்றும் போது முட்டாள்கள் என்ன செய்யறாங்க? ஏளனம் செய்யறாங்க. அதாவது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியவில்லை. யார் அறியல? சொல்லுங்க பார்க்கலாம். பகவான் பிறந்த போது யாரு அறியல? டிவோட்டீஸ் யாருக்கு தெரியுது பார்க்கலாம். பகவான் பகவானா அவதரிச்ச போது இவங்க பகவான் சொல்லி உணராதவங்க இருந்தாங்க. யாருன்னு சொல்ல முடியுமா? சிசுபாலன் அறியல, கௌரவர்கள் அறியல, துரியோதனன் அறிஞ்சானா? கிடையாது. அவங்க கூட பிறந்தவங்க சகுனி அறிஞ்சா அப்படியா? இல்ல. இவங்க எல்லாம் பகவான் அறிஞ்சிக்கவே இல்லையா. பீஸ்மர் அந்த எதிர்தரப்புல பீஸ்மர் அறிஞ்சிருந்தாரு, துரோணாச்சாரியார் அறிஞ்சிருந்தாரு. மத்தபடி யாருமே அறியல பகவான் சொல்லிட்டு. சிசுபாலன் அத்தனை விதுரர் மாதாஜி விதுரர் அறிஞ்சாரு. அவரு யமதர்மருடைய யமதர்மர் தான் விதுரர். ஆமா விதுரர். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இல்ல, கொஞ்சம் பேர் தான் அதுல. விதுரர், எஸ் விதுரர் நான் விட்டுட்டேன், சாரி, கரெக்ட் பிரபு. விதுரரு, பீஸ்மரு, துரோணரு ஒரு சிலர் தான் அத. ஆனா பெரும்பாலானோர் அறியல. சிசுபாலன் ரொம்ப திட்டிட்டு கிடந்தான். அத்தை பையன்தான். அவங்க அம்மா சிசுபாலன் பிறந்த போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு உறுப்போட பிறந்துட்டு அப்படின்னு கையே இது மறந்துட்டேன், சாரி மாதாஜி, நாளைக்கு சொல்றேன். அதை யார் பார்க்கும்போது அந்த இது மறையுதோ அவங்களாலதான் இந்த குழந்தைக்கு இறப்பு அப்படின்னுட்டு கிருஷ்ணர் பாக்குறாரு. பார்த்ததுமே அது மறைஞ்சிருது. உடனே அவங்க அத்தை சொல்ற அப்படி அழுகுறா. அப்படி சிசுபாலனோட அம்மா, கிருஷ்ணா உங்க கையிலே என் குழந்தைக்கு சாவு, ஐயோ கிருஷ்ணா அழுகுறா. அப்படி அப்ப சரி அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் உங்க பையன் 100 தப்பு செய்யற வரைக்கும் பொறுத்துக்கிறேன், அதுக்கு மேல நான் பொறுக்க மாட்டேன்றாரு. கடைசியில 100வது தப்பு செய்யும்போது பகவான் சுதர்சன சக்கரத்தை விட்டுட்டு சிசுபாலனை கொண்டுறாரு. அவங்க மனிதர்கள் பகவான் இருந்தபோதே கம்சன் புரிஞ்சுக்கிட்டா? அப்படியா? புரிஞ்சுக்கல. கம்சன் புரிஞ்சுக்கல. சொல்லுங்க. அதே நீங்கள் இவ்வளவு சக்திசாலியாக இருந்து ஏன் மக்கள் உங்களை வழிபடுவதில்லை? மானுஷ்யம் கிருஷ்ணரை சாதாரண மனிதராக நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்க வழிபடல. அவரது உண்மையான இயல்பு தெரியல. பகவான் விளக்கிய அற்புதங்களை பௌதிக உடலுடன் செய்யவே முடியாது. மாதாஜி மீட் பண்ணுங்க. சச்சித்தானந்த ரூபாய கிருஷ்ணாய கோபால தமனி உபநிஷத்து சொல்லப்படுது. கிருஷ்ணரே நித்தியமான ஞானமயமான ஆனந்த வடிவம் அவர் தான். யாருமே சச்சித்தானந்தவர் அவர் தான். நிறைய ஈஸ்வரர் இருக்காங்க, ஒருவர் மற்றவரை கட்டுப்படுத்துகின்றனர். ஆனால் கிருஷ்ணர் தான் பரம ஈஸ்வரர். பரம ஈஸ்வரர், நிறைய ஈஸ்வரர் இருக்காங்க, ஆனா பரம ஈஸ்வரர் எல்லாத்துக்கும் தலையானவர் யாருன்னா கிருஷ்ணரே. ஓகே, முடிச்சுக்கலாம். எண்டிங் பிரேயர் சொல்றீங்க மாதாஜி? இவ்வாறு குழம்பியவர்கள் எண்டிங் பிரேயர் மாதாஜி முடிச்சுக்கலாம். எண்டிங் பிரேயர். ஓகே, தயவு செய்து கொஞ்சம் கிளாஸ்க்கு சீக்கிரம் வாங்க டிவோட்டீஸ், ப்ளீஸ் வாங்க. இப்ப 14 பேர் தான், 14 பேர் இருக்கிறீங்க. நேத்தெல்லாம் 17. இந்த ஆரம்பத்துல எல்லாம் ஒரு 7-8 பேர் தான் இருந்தாங்க. கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரம் வர பாருங்க, என்னுடைய ரிக்வெஸ்ட். வாஞ்சா கல்பதர்பயசா கிருபா சிந்திப்பிய ஏவச்சா பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். அமாச்சாரியார் ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஜகத்குரு சில பிரபுபாதர் கி ஜெய். கௌர பிரேமானந்தா ஹரிஹரி ஹரே கிருஷ்ணா. லைவ் எங்க சர்வா பிரபு இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரபு லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு.
எண்டிங் பிரேயர் முடிஞ்சது madam. என்னைக்குமே ஸ்டாப் பண்ணுங்க. எண்டிங் பிரேயர் சொல்றது Okay, நம்ம stop